கடந்த செவ்வாய்க்கிழமை ஆர்எஸ்எஸ் அமைப்பு நம்ம ஊருக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு ரகசியமான கூட்டத்தை நடத்தியிருக்கு. நேரடியாவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியா எடிட்டர்ஸ், அதாவது ஊடகத்தினுடைய தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, ஆசிரியர்கள், அவங்கள ரகசியமான ஒரு கூட்டம் வச்சு அந்த கூட்டத்துல சந்திச்சிருக்காங்க. அந்த கூட்டத்துல பல விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டை எப்படி ஆக்கிரமிக்கலாம் அப்படிங்கிற குறித்து பல விஷயங்களை வந்து அவங்க அதுல பேசியிருக்காங்க. அந்த கூட்டத்தை அட்டன் பண்ண சில எடிட்டர்ஸை தி நியூஸ்மெண்ட் அப்படிங்கிற பத்திரிகை வந்து தொடர்பு கொண்டு பல தகவல்களை வந்து அவங்கள்ட்ட இருந்து வாங்கியிருக்கு. அது குறித்து அவங்க இணையதளத்துல ஒரு முக்கியமான கட்டுரையும் எழுதியிருக்காங்க. சரி, அந்த கூட்டத்துல என்னதான் பேசப்பட்டுச்சு? ஆகஸ்ட் 15 வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, அந்த அன்னைக்கு லீவு, அதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த நாள் நம்ம எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருக்கோம். ஆனா ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைவர் தத்தாரே தமிழ்நாட்டுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய முக்கியமான மீடியாக்களுக்கு அழைப்பு விடுத்து அந்த மீடியாக்கள் எல்லாத்தையும் ஒரு க்ளோஸ் டோர் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அதுல வச்சு சில விஷயங்களை பேசியிருக்காரு. முதல்ல பாத்தீங்கன்னா அந்த மீடியாவினுடைய ஓனர்களை தான் சந்திக்கிறதுக்காக பிளான் போட்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் சில இன்விடேஷன்ஸ் வந்து அனுப்பப்பட்டிருக்கு. இன்விடேஷன் எல்லாத்துக்கெல்லாம் அனுப்பல, குறிப்பிட்ட சில மீடியாக்களுக்கு மட்டும் தான் அனுப்பியிருக்காங்க. பிறகு பாத்தீங்கன்னா ஓனரை கூப்பிடாம அந்த மீடியாவினுடைய எடிட்டர்ஸ், தலைமை ஆசிரியர்கள், அவங்கள கூப்பிட்டு வந்து ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் அவங்க டார்கெட் என்ன, அவங்க ஒட்டுமொத்த குறி என்ன அப்படின்னா 2025க்குள்ள தமிழ்நாட்டில் உறுதியா கால் விதிக்கணும் அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ் ஒர்க்கா அவங்க சொல்லப்பட்டிருக்காங்க. 2025 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 1925 ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. 2025 அப்படிங்கிறது அவங்களுடைய 100 ஆண்டு செலிப்ரேஷன். இந்த 100 ஆண்டு செலிப்ரேஷனுக்குள்ள எப்படியாவது தமிழ்நாட்டை அவங்க ஆக்கிரமிச்சிடணும் அப்படின்னு வந்து அவங்க முடிவெடுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு ஸ்ட்ராட்டஜியா தான் இந்த ரகசிய கூட்டம் வந்து நடத்தப்பட்டிருக்கு. இந்த ரகசிய கூட்டத்துல பல விஷயங்கள் வந்து விவாதிக்கப்பட்டிருக்கு. முதல்ல ஆர்எஸ்எஸ் தலைவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, மற்ற மாநிலத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து லிமிட்டடா தான் இருக்கு. ஏன்னா இங்க வந்து டிராவிடியன் ஐடியாலஜி வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அது வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸ், ஒரு தடையா அவங்களுக்கு இருக்கிறதாக அவரே ஒத்துக்கிறாரு. ரெண்டாவது விஷயம், நாங்க ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 1000 ஷாகா நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா 1500 2000 ஷாகா வந்து தமிழ்நாட்டில் வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற தகவலை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய மிகப்பெரிய எய்மா ஒவ்வொரு பிளாக்லயும் ஒரு ஷாகா நடத்தணும் தமிழ்நாட்டில் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அத்தன்டிகேட்டான தகவலா ஆர்எஸ்எஸ் தலைவர் தத்தாராவே என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு நாங்க 1500 ஷாகா வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம், வாரம் 600 கூட்டங்கள் வந்து நடத்திட்டு இருக்கோம், அது இல்லாம ஒரு மாசத்துக்கு 400 கூட்டங்கள் வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்னு வந்து ஆர்எஸ்எஸ் அதிகாரப்பூர்வ தகவலை சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப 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 முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டில் நிறைய கோயில்கள் இருக்கு. அந்த கோயில் எல்லாமே தமிழ்நாடு அரசனுடைய அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அந்த கோயில்கள் எல்லாத்தையும் ஃப்ரீ டெம்பிள் கேம்பெயின் மூலியமா தனியாருக்கு கொடுக்கப்படணும் அப்படிங்கிற கேம்பெயின் வந்து ஆர்எஸ்எஸ் இங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை நாங்க வந்து செய்யறோம் அப்படிங்கறது அவங்களே சில தகவலை சொல்லியிருக்காங்க. அதாவது 2017 பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் அமைப்பு தொடங்கின இத்தனை வருஷ காலகட்டத்தில் 1925 இருந்து முதலா 2017 தான் இவங்க கோயம்புத்தூர்ல வந்து ஒரு ஆல் இண்டியா மீட்டிங் நடத்துறாங்க. குறிப்பா அந்த ஆல் இண்டியா மீட்டிங்க்கு பிறகு ஃப்ரீ டெம்பிள் கேம்பெயின் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா தமிழ்நாட்டில் சுத்தப்படுது. ஃப்ரீ டெம்பிள்னா ஒண்ணும் இல்ல, அரசாங்கம் எல்லா கோயில்களையும் மேனேஜ் பண்ணுது, அரசாங்கத்தினுடைய அறநிலைத்துறை வந்து எல்லா கோயில்களையும் வந்து நிர்வகிக்குது, அப்படி நிர்வகிக்க கூடாது, எல்லாமே தனியார்ட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற கேம்பெயினை ஜக்கி வாசுதேவ் மூலியமா இந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சாரத்தை நாங்க தான் செய்யறோம், இந்த ஸ்ட்ராட்டஜி அவங்க தான் பண்றாங்க அப்படிங்கறத ஆர்எஸ்எஸ் அமைப்பினுடைய தலைவரே ஒத்துக்கிறாரு. ஆமா, இது ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறாரு. அப்போ இந்த ஆர்எஸ்எஸ் தமிழ்நாட குறி வச்சிருச்சு. எப்படியாவது 2025க்குள்ள இங்க வந்து இந்த ஃப்ரீ டெம்பிள் கேம்பெயினை எப்படியாவது பெருசு பண்ணி இந்த தமிழ்நாட்டை பிடிச்சிடணும், அவங்களுடைய ஆதிக்கத்தை இங்க செலுத்திடணும் அப்படின்னு அவங்க வந்து பாக்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜூலை 29 ஒன்றிய அமைச்சர் அனுராக் தாக்கூர், அதாவது இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்ட் மினிஸ்டர் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கூட்டம் வைக்கிறாரு. அவர் என்ன பண்றாருன்னா, தமிழ்நாட்டில் கூடிய எல்லா மீடியா எடிட்டர்ஸையும் அவர் சந்திக்கிறாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் காரன் ஒரு விஷயத்துல ரொம்ப ரொம்ப குறியா இருக்கான், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாவையும் எப்படியாவது ஆக்கிரமிச்சிடணும், மீடியா மூலியமா தமிழ்நாட்டு மக்களை எப்படியாவது ஆர்எஸ்எஸ் கொள்கைகளை கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானா ஒர்க் பண்றான். முதல்ல பாத்தீங்கன்னா ஜூலை 29 யூனியன் மினிஸ்டர் இங்க இருக்கக்கூடிய மீடியா மீட் பண்றாரு. அடுத்தது ஆகஸ்ட் 16 ஆர்எஸ்எஸ் தலைவர் தத்தாரே வந்து மீட் பண்றாரு. அவங்க ரொம்ப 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 தெளிவா இருக்காங்க, மீடியா இங்க ஒரு பெரிய பலம், மீடியாவில் ஆர்எஸ்எஸ் பிரச்சாரத்தை செய்யணும், குறிப்பா கோயிலை மையமா வச்சு இங்க பெரிய பிரச்சனை கிளப்பணும் அப்படிங்கறதுல அவங்க உறுதியா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மீடியா எடிட்டர்ஸ்ல கேள்வி எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆர்எஸ்எஸ் அமைப்பு ஒரு பதில் சொல்லியிருக்கு. ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து சமத்துவம் சமூக நீதி வந்து போற்றி பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்எஸ்எஸ் அமைப்பு 1925 துவங்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் சாதி ஒழிப்புக்கு ஏதாவது போராட்டம் பண்ணியிருக்கா? சாதி ஒழிப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
மனு தர்மத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி சாதி கட்டமைப்புக்கு எதிராக சமூக நீதிக்கு ஆதரவா இருக்க முடியும்? இதுவரைக்கும் இந்தியாவில் RSS அமைப்பு சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, சமத்துவம், பொருளாதார சமத்துவம் இது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை பேசியிருக்கா? முழுக்க முழுக்க கார்பரேட்டை நம்பி இருக்கக்கூடிய இந்த RSS அமைப்பு எப்படி பொருளாதார சமத்துவத்தை பத்தி பேசும்? இந்தியா முழுக்க மொழிவாரி மாநிலங்கள் எல்லாம் பிரிக்கப்பட்ட போது இதுக்கு எதிராக இருந்த ஒரே அமைப்பு இந்த RSS அமைப்பு தான். இந்தியாவில் எல்லா மொழியும் அழிச்சிட்டு சமஸ்கிருதத்தையும் ஹிந்தியும் பாதுகாக்கும் நினைக்கக்கூடிய அமைப்பு எப்படி சமூக நீதி பேசக்கூடிய அமைப்பா இருக்கும்? எதுக்கு RSS தலைவர் தத்தாரே இவ்வளவு பெரிய பொய்ய சொல்றாரு? அதுவும் தமிழ்நாட்டில் சொல்றாரு. இந்தியால பெரும்பாலான மாநிலத்துக்குள்ள RSS கால் விதிச்சிருச்சு. ஆனா அவங்களுக்கு ஒரே ஒரு முக்கியமான டார்கெட் தமிழ்நாடு தான். எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள RSS அமைப்பை வளர்த்துறணும் அவங்க அப்படின்னு பாக்குறாங்க. ஏன் தமிழ்நாடு மேல அவங்க இவ்வளவு குறியா இருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய மைய ஐடியாலஜியான வேத சனாதன மரபுக்கு நேர் எதிர் மரபு தமிழருடைய மரபு. அவங்க சமஸ்கிருதம் தான் பெருசு அப்படிமாங்க. ஆனா உண்மையிலேயே தமிழ் தான் பெருசு, தமிழ் தான் ஆழமானது, ஒரு வளமையான மொழி. அவங்க வேதம் தான் பெருசுன்னு பேசுவாங்க. ஆனா நமக்கு திருக்குறள் இருக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு பேசக்கூடிய இந்த திருக்குறள் சமத்துவத்தை பத்தி பேசுது. ஆனா வேதம் சமத்துவத்தை பத்தி பேசுதா? அது சாதிய சனாதன கட்டமைப்பை பேசுது. அவங்க ராமன் ராமாயணம் அப்படிம்பாங்க, நமக்கு சிலப்பதிகாரம் இருக்கு. இப்படி இந்தியாவில ஆரிய பண்பாட்டுக்கு நேர் எதிரான ஒரு ஸ்ட்ராங்கான பண்பாடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. அது வெறும் தமிழர்களுடைய பண்பாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய ஆதி பண்பாடு. இது முழுக்க முழுக்க நேர் எதிரான ஆரிய பண்பாட்டுக்கு எதிராக 2000 வருஷமா சண்டை போட்டுட்டு இருக்கு. அது அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. தமிழ்நாட்டை கைப்பற்றுவதனூடாக இங்க எப்படியாவது வேதம், ஆரியம், சமஸ்கிருதம் இந்த பண்பாட்டை விதைப்பதனூடாக அவங்களுடைய முழு வெற்றியை எப்படியாவது உறுதி பண்ணணும் RSS அமைப்பு பாக்குது. அதனுடைய முக்கியமான ஸ்டெப் தான் இங்க இருக்கக்கூடிய மீடியாக்களை உட்கார வச்சு ஒரு ரகசிய கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் பண்பாட்டு ரீதியா நம்மளை ஆக்கிரமிக்கணும்னு பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கடந்த 75 வருஷமா மாநில சுயாட்சி, பெடரலிசம் குறித்து அதிகமா விவாதத்தை ஏற்படுத்திட்டு கூடிய மாநிலம் தமிழ்நாடு. இந்த பிஜேபி RSS காரங்களுக்கு இந்த மாநிலம்ங்கிற கான்செப்டே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற வார்த்தையே ரொம்ப பதட்டமா இருக்கு. அதனாலதான் எப்படியாவது RSS கிரவுண்ட் ஒர்க் பண்ண வச்சு இந்த மாநில சுயாட்சி அப்படிங்கிற விஷயம் தமிழ்நாட்டில் இல்லாம பண்ணணும். இந்த டிஸ்கஷனை இந்தியா முழுக்க பரவக்கூடாது அப்படின்னு அவங்க பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தமிழ்நாடு தான் இந்த வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்ல ஒரு முன்னோடி. இந்த வெல்ஃபேர் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது இலவசங்கள் மக்களுக்கு கொடுக்கறது முன்னோடி. அந்த காலத்திலேயே பள்ளிக்கூடத்தில் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடணும், அப்பதான் குழந்தைங்க படிக்க வரும் அப்படிங்கிற கான்செப்டை தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதுலயும் குறிப்பா காமராஜர் காலத்திலும் அது ரொம்ப வைடனாக்கப்படுது. அப்போ இந்த வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்ல முன்னோடியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பார்த்து இந்த பிஜேபிக்கு ரொம்ப கடுப்பாகுது. அவங்க முழுக்க முழுக்க கார்பரேட் பாலிடிக்ஸ் நம்பக்கூடியவங்க. இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பேருந்துல பயணம் செய்ய இலவசம், அது கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பள்ளி குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுக்கு ஸ்கூல் பஸ் பாஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுக்கு லேப்டாப் கொடுக்கறது, அவங்களுக்கு ஸ்கூல் புக்கு பேக் ஃப்ரீயா கொடுக்கறது, சைக்கிள் கொடுக்கறது, இது மாதிரியான இந்த வெல்ஃபேர் பாலிடிக்ஸை எப்படியாச்சும் ஒழிச்சிட்டு எல்லாத்தையுமே கார்பரேட் மயமாக்கணும், எல்லாமே மார்க்கெட்ல சந்தையில விற்கக்கூடிய பொருளா மாத்தணும் அப்படிங்கிறது தான் பிஜேபியினுடைய கொள்கையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ரேஷன் கடையில மானிய விலையில அரிசி பருப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல மானிய விலையில கரண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல இலவசமா விவசாயிகளுக்கு கரண்ட் கொடுக்கறதா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்தையுமே ஒரு வெல்ஃபேர் பாலிடிக்ஸ்ல தமிழ்நாடு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கு. அதை ஒழிக்கணும் அப்படின்னு பிஜேபி அரசு உறுதியா இருக்கு. இப்படி ஒரு பக்கம் RSS அமைப்பு பண்பாட்டு தளத்துல தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கும்னு நினைக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த வெல்ஃபேர் பாலிடிக்ஸ், பெடரலிசம் இதெல்லாமே இங்க ஸ்ட்ராங்கான விவாதமா இருக்கு. இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா முடிக்கணும், இது இந்தியா முழுக்க பரவிடக்கூடாது அப்படின்னு பிஜேபி நினைக்குது. அதுக்கு எப்படியாவது அங்க ஆட்சியை பிடிச்சிடணும், RSS உள்ள இன்சர்ட் பண்ணிடணும் அப்படின்னு அவங்க பிளான் போட்டு ஒர்க் பண்றாங்க. இந்த கூட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான கூட்டம். RSS அமைப்பு எப்படியாவது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வர்றதுக்கான திட்டத்தை ஸ்ட்ராங்கா வைக்கிறதுக்கான ஒரு கூட்டம். எவ்வளவு நாளா மறைமுகமா நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்ப நேரடியா தமிழ்நாட்டில் கூடிய மீடியாவெல்லாம் உட்கார வச்சு பேசுற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்க. இது உண்மையிலேயே ஒவ்வொரு தமிழரும் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு தருணம். இது தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பண்பாடு, மரபு, கலாச்சாரத்தின் மீது நடக்க போற ஒரு போர். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டினுடைய பொருளாதார கட்டமைப்பின் மீதும் தமிழ்நாட்டினுடைய சுயாட்சி கட்டமைப்பின் மீதும் நடத்தப்பட மிக முக்கியமான போரா தான் நம்ம இதை பார்க்கணும்.